விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னா மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா சீரீஸ். இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி வரும். இந்த டிராக்டர் ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் தான் இருக்குது. வண்டி பாருங்கள், மிக தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாம் செட்டாக தரதாக தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்பட்டாலும் கீழே உங்களுடைய மொபைல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 1,65,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ்ன்னு தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.